ஹாய் ஆல், இன்றைக்கி அம்மா ஸ்டைல் சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஆயில் ஆட் பண்ணி பட்டை, லவங்கம், சோம்பு போட்டு 2 ஆனியன் ஃபைனாக சாப் பண்ணதை ஆட் பண்ணி நல்லா வதங்கினதும் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் 1½ டேபிள் ஸ்பூன் இதுவும் நல்லா வதங்கணும். அப்புறம் 2 தக்காளி ஆட் பண்ணி அது குக் ஆன அப்புறம் இது கூட 3/4 கிலோ சிக்கன் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது டர்மரிக் 1/2 டீஸ்பூன், குழம்பு மிளகாத்தூள் 4 டேபிள் ஸ்பூன் இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது பிளெண்ட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காய், சோம்பு, மிளகு, முந்திரி மிக்சரை ஆட் பண்ணி இதுக்கு தேவையான அளவு தண்ணி, உப்பு சேர்த்துட்டு கவர் பண்ணி வச்சு இது பாதி அளவாக ரெடியூஸ் ஆகி வர வரைக்கும் இதை நல்லா கொதிக்க விடணும். இப்போ பார்த்திங்கன்னா பாதி அளவாக குறைஞ்சி வந்திருக்கு. இது கூட கருவேப்பிலை, கொத்தமல்லி ஆட் பண்ணி எடுத்திங்கன்னா சிக்கன் குழம்பு ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.